அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் ஒரு 10 டிராக்டர் வந்து ஜாண்டியர் டிராக்டர் மட்டும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டருடைய மாடல்னு பார்க்கும்போதுங்க ஜாண்டியரில் 5038 டிங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போதுங்க 2010 மாடலுங்க. இந்த டிராக்டர் இப்போ கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குங்க. ஸோ இதனுடைய கண்டிஷன் பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனுங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாதுங்க. ஸோ பவர் ஸ்டேரிங் வந்து இதில் அவைபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ட் அப்படின்னா டாப்பு பம்பர் ஊக்கு பெட்டு எல்லாம் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணு சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்க்கும்போது 4 டயர் சேர்த்து 20லேருந்து 30% தாங்க இருக்குது. ஆனால் வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு டயர் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு டயர் நல்ல ஒரிஜினல் டயர் குட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க, நீட்டாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போதுங்க 3,20,000 சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம செகண்டாக பார்க்க போகிற டிராக்டருடைய மாடல்னு பார்க்கும்போது ஜாண்டியரில் 5104ங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போதுங்க டிராக்டர் வந்து 2010 மாடலுங்க. இந்த டிராக்டர் கூட பேரில் வந்து விற்கிறான்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய மாடல்னு பார்க்கும்போதுங்க 2017 மாடலுங்க. கட்டர் பேரில் தாங்க. ஸோ நல்ல குட் கண்டிஷனில் இருக்குங்க. பேரில் டிராக்டர் ரெண்டுமே தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஸோ டிராக்டருடைய எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர்லாம் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டிராக்டரில் 40% மேலே இருக்குங்க. ஸோ நாலுமே வந்து ஒரிஜினல் டயர் தாங்க, எதுவுமே ரீபில்ட் கிடையாது. ஸோ ரன்னிங் கண்டிஷன்லாம் இருக்குங்க. ரெண்டுமே சேர்த்து தான் வந்து இந்த டிராக்டருடைய ஓனர் வந்து சேல்ஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துங்க, ஒரிஜினல் பெயிண்ட் தான். ஸோ இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போதுங்க 5 லட்சம் சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து தனித்தனியாக சேல்ஸ் பண்ண மாட்டாங்களாம். ஸோ யாருக்காவது செட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு போயிட்டு பார்த்து வாங்கிக்கிங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. எல்லாருக்கும் ஒரே கான்டாக்ட் நம்பர் தாங்க. அவர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இருக்கிற லொக்கேஷன் வந்து சொல்லுவார். அவரே வந்து கான்டாக்ட் பண்ணி நேராக வந்து ஓனர்கிட்ட வந்து நீங்களே டேரெக்டாக போய் பேசிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னாங்க ஜாண்டியரில் 5104ங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போதுங்க 2007 மாடலுங்க. இந்த டிராக்டர் கரெக்டாக இருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி பக்கத்தில் சங்கரன் கோவிலில் தாங்க இருக்குது. ஸோ இந்த டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும் தாங்க இருக்குது. இதில் வந்து பவர் ஸ்டேரிங் அவைபிளாக இருக்குங்க. ஸோ வந்து நல்ல குட் கண்டிஷன் இருக்குங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. தெளிவான கண்டிஷனில் டிராக்டர் ஒரிஜினல் பெயிண்ட் தான், நல்லா நீட்டாக இருக்குங்க. ஊக்கு பெட்டெல்லாம் இருக்குது. ஸோ வந்து டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 40% மேலே தாங்க இருக்குது டயர் கண்டிஷன். ஸோ நெக்ஸ்ட் இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போதுங்க 2,50,000 சொல்லியிருக்காங்க. ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. ஆனால் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசுங்க, அப்போ தான் ரேட்டு கம்மி பண்ணுவாங்க. ஸோ டிராக்டர் நல்லா தெளிவாக இருக்குது, பிடிச்சிருந்தா வாங்கிக்கிங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டருடைய மாடல்னு பார்க்கும்போது ஜாண்டியரில் 5204ங்க. இதனுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது 3rd ஓனருங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போதுங்க 2012 மாடலுங்க. டிராக்டர் கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடியில் தாங்க இருக்குது. ஸோ இதனுடைய கண்டிஷன் பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனுங்க. ஸோ சேர் ஓடின வண்டி தாங்க, சேர் ஓடின வண்டி தான். ஸோ ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க, எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஸோ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்க எல்லா டிராக்டருமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்டு ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணாமல் இல்லைங்க. எல்லாமே வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லைங்க. யூஸ் பண்ணவே வேலையை செய்ய தேவையில்லைங்க. நல்லா யூஸ்டு கண்டிஷன் டிராக்டர் தான் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போதுங்க 3,20,000 சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் எல்லாம் இருக்குங்க. நேரில் போயிட்டு பார்த்து பேசுங்க. பவர் ஸ்டேரிங் வண்டி தாங்க, இதுவும் பவர் ஸ்டேரிங் இருக்குங்க. இந்த வண்டிலையும் நல்ல கண்டிஷனான வண்டி தான். ஸோ இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போயிட்டு பார்த்து ரேட்டு கம்மி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டருடைய மாடல்னு பார்க்கும்போதுங்க ஜாண்டியரில் 5036 டிங்க. ஸோ இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போதுங்க 2018 மாடலுங்க. இந்த டிராக்டர் கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா அருப்புக்கோட்டையில் தாங்க இருக்குது. ஸோ இதனுடைய கண்டிஷன் பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனுங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுங்க. டயர்லாம் வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. ஸோ ஒரு 30லேருந்து 40% டயர் இருக்குங்க. ஸோ வந்து சேர் ஓடாத வண்டிங்க. ஒன்லி வந்து ஓன் யூஸுக்கு மட்டும் யூஸ் பண்ண டிராக்டருங்க. ஸோ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் ஊக்கு பெட்டு எல்லாமே இருக்குங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. இன்ஜின்லாம் சேரே ஓடாத வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஸோ லேட்டஸ்ட் மாடல் தாங்க. ஸோ இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 5,50,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நேரில் வந்தாங்கன்னா ரேட்டை வந்து கம்மி பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வர டிராக்டருக்கு எல்லாத்துக்கும் ஒரே கான்டாக்ட் நம்பர் தாங்க. ஸோ அவரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு எனக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற டிராக்டர் வேணும், இல்லைன்னா 5036 டி டிராக்டர் வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா அவர் கரெக்டாக எந்த லொக்கேஷனில் இருக்குதுன்னு கேட்டுவிட்டு அந்த லொக்கேஷனுக்கு வந்து உங்களை டேரெக்டாக நீங்களே வந்து போய் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாங்க. ஸோ இதில் வந்து எந்த ஒரு இஷ்யூ நடக்காதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டருடைய மாடல்னு பார்க்கும்போதுங்க ஜாண்டியரில் 5045 டிங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போதுங்க 2018 மாடலுங்க. ஸோ இந்த டிராக்டர் கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் தாங்க இருக்குது. ஸோ தெளிவான கண்டிஷனில் இருக்குது, ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இதுவும் சேர் ஓடாத வண்டி தாங்க. ஸோ வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. எக்ஸ்ட்ரா அப்படிங்களா டாப்பு பம்பர் ஊக்கு பெட்டு எல்லாம் இருக்குங்க. ஸோ வந்து பார்த்துங்க, இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய ப்ரைஸ் பார்க்கும்போதுங்க 5,25,000 சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுக்கும் வந்து ரேட்டு கம்மி பண்ணுறது தரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. அப்போ தான் வந்து ரேட்டு கம்மி பண்ணுவாங்க எல்லா டிராக்டருக்கும். ஸோ வந்து ஃபோன்லேயே வந்து பேசாதீங்க. வண்டி வந்து தெளிவாக இருக்குது, சேறுவாடாத வண்டிங்க இந்த டிராக்டரு. ஸோ வந்து பிராண்ட் நியூங்க. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டரு, பேரல் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய டிராக்டர் வந்து கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா சிவகாசியில் இருக்குங்க. ஸோ நல்லா தெளிவான வண்டிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜாண்டியரில் 5042 சிங்க. ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போதுங்க 2015 மாடலுங்க. ஸோ இதனுடைய டயர் கண்டிஷன் எல்லாம் ஒரிஜினல் கண்டிஷன் தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டயர் தான், எது ரீபெல்ட்லாம் கிடையாது. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போதுங்க 3,65,000 சொல்லியிருக்காங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் பார்த்து எடுத்துக்கங்க வண்டியை. பிடிச்சிருந்தா எடுத்துங்க. எக்ஸ்ட்ரா அப்படிங்களா டாப்பு பம்பர்லாம் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னாங்க ஸோ ஜாண்டியரில் 5103 எஸ்ஸுங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2011ங்க. டிராக்டர் கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் இருக்குங்க. ஸோ வந்து இதனுடைய கண்டிஷன்ஸ்லாம் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா அப்படிங்களா டாப்பு பம்பர்லாம் இருக்குங்க. ஸோ வந்து பேக் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% மேலே இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தான். ஸோ அதேமாதிரி ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு 20% தாங்க இருக்கும். ஸோ வண்டி நல்லா நீட்டாக இருக்குங்க. பிளாக் கலர் இன்ஜினுங்க. ஸோ வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 3,50,000 சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்குங்க. அந்த மாடல் கொண்ட வண்டி தான். ஸோ நல்லா தெளிவாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா நேரில் பார்த்து பேசி எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜாண்டியரில் 5045 டிங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போதுங்க 2019 மாடலுங்க. இந்த டிராக்டர் கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் இருக்குங்க. நெக்ஸ்ட் இதனுடைய கண்டிஷன் பார்க்கும்போதுங்க இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனுங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. ஸோ தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் ஓன டிராக்டருங்க. ஓன் யூஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஃபுல் பட்டன் இருக்குது. 4 டயரும் ஒரிஜினல் டயர் தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா பட்டிங்களும் டாப்பு பம்பர் எல்லாம் இருக்குங்க. ஸோ ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது டிராக்டரு. ஸோ நேரில் போனாலும் இதே கண்டிஷனில் தாங்க இருக்கும். ஸோ வந்து சேறுபடாத வண்டிங்க. ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் ஓன் யூஸுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிங்க. உழவு மட்டும் தான் ஓட்டிருக்காங்க. டிப்பர் கூட இன்னும் யூஸ் பண்ணீங்க. ஸோ நேரில் போனீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. ரேட்டுன்னு பார்க்கும்போதுங்க 7 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியில் தாங்க இருக்குது. ஸோ இதனுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவரே வந்து லொக்கேஷன் சொல்லிவிடுவார். நீங்கள் நேரில் போய்ட்டு பார்த்து பேசிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் தாங்க. அவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து டிராக்டர் இந்த மாடல் டிராக்டர் இந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக லொக்கேஷனை சொன்னீங்கன்னா அவர் நீங்கள் நேராக இந்த இடத்துல இருக்குது போய்ட்டு பாருங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட டேரெக்டாக கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவார். நீங்களே வந்து ஓனர்கிட்ட போய்ட்டு பார்த்து பேசிக்கலாங்க. அதில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காதுங்க. ஸோ வந்து தெளிவான கண்டிஷனில் இருக்கிற டிராக்டர் மட்டும் தான் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு டிராக்டருங்க 2020 மாடல் டிராக்டருங்க. அதையும் பார்த்துடலாம். ஜாண்டியரில் 5050 டிங்க. ஸோ அதனுடைய கண்டிஷன் பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனுங்க. எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஸோ ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க டிராக்டர். எக்ஸ்ட்ரா அப்படிங்களா பம்பரு டாப்பு எல்லாம் இருக்குங்க. நீட்டான வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. நீங்கள் பார்த்த டிராக்டருடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தாங்க. ஸோ அவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா டிராக்டர் கரெக்டாக இருக்கிற லொக்கேஷனும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா கோயம்புத்தூர் டிராக்டர் வேணும் இல்லை வந்து திருநெல்வேலி டிராக்டர் வேணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். மாடலும் மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். அவர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஸோ கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து சொல்லிவிடுவார். நீங்களே வந்து ஓனர்கிட்ட போய்ட்டு பார்த்து பேசலாம். முடிஞ்ச அளவுக்கு பகலில் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நைட்டில் வந்து பேசாதீங்க. ஸோ இது மாதிரி அப்டேட்ஸ் தெரிந்துக்கொள்ள நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக நன்றி.